ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சங்கீதா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி சாம்பார் செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அரை தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு. நீங்கள் பீன்ஸ், கத்திரிக்காய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இது தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம், அரை டீஸ்பூன் கடுகு பொரிஞ்ச அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2-3 பூண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 4-5 கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், இதை ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது 2 நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. நான் ஸ்டார்டிங்கில் நெய் ஆட் பண்ணேன், அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நெய் ஆட் பண்ணால் தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிடைக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெட்டி வச்சுருக்க காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், உங்கள்கிட்ட நார்மல் தூள் இருந்தால் நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, எந்த சாம்பார் பொடி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இன்றைக்கி நான் காய்கறி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கனால அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் காய்கறி அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா இன்னொரு 1/4 டம்ளர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 100 கிராம் துவரம் பருப்பை குக்கரில் விசில் போட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். காய்கறி வேகிற வரைக்கும் இதை மூடி வச்சுருக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு சின்ன பீஸ் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடையில் சாம்பார் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால தான் நான் கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ண சொன்னேன். இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். கண்டிப்பாக கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சங்கீதா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.